ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் பழமொழிகள் பார்க்குறோம். பனை நிழலும் நிழலோ, பகைவர் உறவும் உறவோ. பனை நின்று 1000 பட்டு 1000. பனை மட்டையில் மழை பெய்தது போல, பனை மட்டையில் மூத்திரம் பெய்தது போல, பனை மரத்தின் கீழ் இருந்து பாலை குடித்தாலும் கல் குடித்தான் என்பார்கள். பனை மரத்துக்கு நிழல் இல்லை, பறையனுக்கு முறை இல்லை. பனையிலிருந்து விழுந்தவனை பாம்பு கடித்தது போல, பனையின் நிழலும் நிழலோ, பறையர் உறவும் உறவோ. பனையில் ஏறுகிறவனை எட்டும் வரையில்தான் தாங்கலாம். பனை விதை பெரிதாக இருந்தும் நிழல் கொடுக்க மாட்டாது. பனை வெட்டின இடத்தில் கழுதை வட்டம் போட்டது போல. பனை வைத்தவன் பார்த்து சாவான், தென்னை வைத்தவன் தின்று சாவான். இந்த பழமொழிகள்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் இல்லாமல் என்னால் எதுவுமே சாதிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்ப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாக்கத்தான் பேர் பெற்றான், மாங்காட்டன் நீர் பெற்றான். பாக்கியவதி என்று பறந்து ஓடி வந்தவன் கோத்திரத்தை கேட்டு குதித்தோடி போனான். பாக்கியவான் பிள்ளையே முகத்தில் தெரியும். பாக்கு கடிக்கிற நேரத்தில் பாக்கு கடிக்கும் முன் 10 முறை மழை பெய்யும். பாக்கு கொடுத்த பாக்கியவதி. பாக்கு கொடுத்தால் பந்தலிலே என்ன அலுவல்? பாக்குத்தோப்பு ஆனால் மடியில் கட்டுகிறதா? பாக்கு வெட்டியில் அகப்பட்ட பாக்கு போல. பாக்கை மடியிலே கட்டலாம், தோப்பை மடியிலே கட்டலாமா? பாகல் மிதியுண்டும் பாத்துக்கு உகந்தது. பாகல் விதைக்க சுரை முளைக்குமா? பாகற்காய் என்றால் பத்தியம் முறிந்து போச்சா? பாகற்காய்க்காக பங்கை ஏற்ற கதை போல. பாகற்காய்க்கு உப்பு பதம் அறிந்து போடு. இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பழமொழிகள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாகற்காய்க்கு பருப்பு இல்லை என்று சொன்னாலாம். பாகற்காய் விற்ற கூடை பணக்கூடை. பாகற்காயை பூனை கொண்டு போனதென்றால் கேட்பாருக்கு மதி எங்கே போச்சு? பாகற்கொட்டை புதைக்க சுரைக்கொட்டை முளைக்குமா? பாகை சொந்தம், மற்றதெல்லாம் இரவல். பாசத்தில் மிஞ்சியது ஆசாபாசம், அதனிலும் மிஞ்சியது இரத்த பாசம். பாசம் அற்றவன் பரதேசி, பாசம் அற வற்றி பசை அற தேய்கிறது. பாசி மணிக்காரி ஊசி விற்றது போல, பாட்டி கெட்டிக்காரி பதக்கை போட்டு முறுக்குனி என்றாள். பாட்டி சமைத்த மயிரில் கீரையும் இருந்தது. பாட்டி நூற்பது பேரன் பூநூலுக்கு போதாது. பாட்டி நூற்ற நூலுக்கும் பேராண்டி அரைநான் கயிற்றுக்கும் சரியா போச்சு. பாட்டி பதக்கரிசி தீட்டி கோணற்காலை நீட்டி. சில பழமொழிகள் கொஞ்சம் இதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இதில் இருக்கிறதா நான் வீடியோ போடுறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ். பாட்டி பார்த்தால் பைத்தியக்காரி, பதக்கு போட்டு முக்குருணி என்பாள். பாட்டி முற்றினால் போட்டி முற்றினால் நான். பாட்டி முற்றினால் பேத்தி, போட்டி முற்றினால் நாத்தி. பாட்டி வீட்டு நாய்க்கு பரதேசி உபதேசம் செய்தார் போல. பாட்டுக்கு அழுவார், பனிக்கு அழுவார். வையகத்தில் பாக்குக்கு அழுத பாரத்தை கண்டதில்லை. பாட்டு பழிக்கும் பாக்கியவானுக்கு பாட்டு பழித்தால் கிழவியும் பாடுவாள். பாட்டு போன வெட்ட வெளியிலே வீட்டை கட்டுவானேன். பாட்டு வாய்த்தால் கிழவியும் பாடுவாள்.
பாடகக்காரியிடம் பாரதம் சொன்னால் பாடகத்தை பார்ப்பாளா பாரதத்தை கேட்பாளா? பாடகக்காரி வாழ்ந்தால் 10 சனம் பிழைக்கும். பாடத் தெரியாத பாகவதற்கு பக்கவாத்தியம் போதாதாம். பாட பாட ராகம் படுக்க படுக்க ரோகம். பாட பாட ராகம் மூட மூட ரோகம். பாடம் ஏறினும் ஏடது கைவிடேல். பாடல் இல்லாத தாசி போல. பாடல் பாடி குத்தினாலும் பதிரில் அரிசி ஆகுமா? சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த சில பழமொழிகள் கொஞ்சம் இதாக இருக்குது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இதில் புக்கில் இருக்கிறத நான் அப்படியே வந்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாடி கரைக்கிற மாட்டை பாடி கறக்க வேண்டும். ஆடி கரைக்கிற மாட்டை ஆடி கறக்க வேண்டும். பாடி பாடி குத்தினாலும் பதிரில் அரிசி வராது. பாடு அறிந்து பாடுபட்டால் பாலும் காடும் நெல் விளையும். பாடு இல்லாமல் பயனில்லை. பாடு என்றால் பாடனும் பாடான். பாடுபட்ட அம்மாளுக்கு பழைய சேலை, கூறுகெட்ட அம்மாளுக்கு குறியோடு சேலை. பாடுபட்ட கட்டாடிக்கு அள்ளிப்போடு பூசணிக்காயே. பாடுபட்ட காட்டாடிக்கு பூசணிக்காயும் சோறும். பாடுபட்டவன் பட்டதுக்கு இருப்பான். பாடுபட்டால் பலனில் பாடுபட்டால் பலனில்லை. பாடுபட்டால் பலனுண்டு. பாடும் இல்லை பலனும் இல்லை. பாடுபாடு என்றால் பறையனும் பாடமாட்டான். தானாக பாடினால் தலைதெறிக்க பாடுவான். பாடும் புலவர் கையில் பட்டோலை ஆனேனே. பாடை ஏறினும் ஏடது கைவிடேல். பாடைக்கு பிணம் பற்றாமல் போக பாடையிலே பார்க்க வேண்டுமென்றால் சாகையிலே வா. பாண்டவர்கள் தெரியாதா கட்டில் கால் போல 3 பேர் என்று 2 விரலை காட்டி ஒரு கோடு போட்டு அதையும் அளித்தானாம். பாண்டியில் 2 பட்டரில் 2. பாண்டியில் 2 பட்டியில் 2. பானம் தொடுத்தார் போல் பேசுகிறான். பானதம் அடியார் பரதேசம் போனால் விறகையும் சுமந்து கொண்டு மீன வருவார். பாத்திரம் மருந்து பிச்சையிடு, கோத்திரம் மருந்து பெண் கொடு. இந்த பழமொழிகள்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். கேட்ட பழமொழிகள்லாம் பாத்திரம் மருந்து பிச்சையிடு, கோத்திரம் மருந்து பெண் கொடு. பாத்திரம் வந்து பொங்குறதுக்குள்ள ஆத்திரம் பொங்கப்படாது. பாதகர் பழக்கம் பாம்போடு பழக்கம் போல. பாதம் எப்படி பக்தர் அப்படி. பாதி கல்யாணம் ஆனார் போல பாதி காய் கறிக்கும் பாதி காய் விதைக்குமா. பாதி கிணறு தாண்டினார் போல பாதிக்கு மேல் சிற்றப்பாவா. பாதி சுரைக்காய் கறிக்கும் பாதி சுரைக்காய் விதைக்குமா. பாதி பாக்கு கொடுத்து படகு பாக்கு அடித்து கொண்டு போவது போல. பாதி பாக்கை கப்பலில் போட்டு பங்குக்கு நின்றானாம். பாதி வயதில் படை எடுத்து கொண்டு போகிறான். பாபநாசம் படி அழகு. பாம்பாட்டி பாம்பிலே கள்ளன் களவிலே. பாம்பாட்டி பெற்றவை 10 குரங்கு. பாம்பில் குட்டி பாம்பு அதன் குட்டி நட்டுவாங்காளி. பாம்பிலும் பாம்பு குட்டிக்கு விஷம் அதிகம், வீரியம் அதிகம். பாம்பின் கால் பாம்பு அறியும். பாம்பின் குட்டிக்கு பால் வார்த்து வளர்த்த கதை. பாம்பின் வாய் தேரை போல. பாம்பின் வாயில் உள்ள தேரை குதித்து புகழ்ந்தார் போல். பாம்பு அடித்த கம்பு பாறையனுக்கு. பாம்பு அடித்த தோசம் பொங்கி விட்டாலும் போகாது. பாம்பு அடித்து பரலில் போட்டால் சமயத்துக்கு ஆகும். பாம்பரியும் பாம்பின் கால். இதெல்லாம் வந்து பழமொழி 400 இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ். பாம்பரியும் பாம்பின் கால், முள்ளினால் முள் கலைமாறு, இறைத்தோர் ஊருங்கிணறு, 1000 காக்கை கோர்கள், குலவிச்சை கல்லாமல் பாகமடம், முறைக்கு மூப்பை இளமையில். இதெல்லாம் வந்து பழமொழி 400 உள்ள பழமொழிகள்.
பாம்பு என்றால் படையும் நடுங்கும். பாம்பு என்றால் படையும் நடுங்கும். குரங்கு என்றால் குழந்தைகள் கூடும். பாம்பு இரையை நினைத்தால் தேரை விதியை நினைக்கிறது. பாம்பு என்று தாண்டுதற்கும் இல்லை, பழுதை என்று மிதிப்பதற்கும் இல்லை. பாம்புக்கு சத்ரு பஞ்சமா? பாம்பு குஞ்சுக்கு நீந்த பழக்க வேணுமா? பாம்பு குட்டிக்கு பால் வார்த்து வளர்த்தாலும் படு விஷத்தை கொடுக்கும். பாம்பு குட்டிக்கு விஷம் பாலாடை வைத்து புகட்ட வேணுமா? பாம்பு குட்டியை கண்ட இடத்தில் தலையை நசுக்கு. பாம்புக்கு தச்சன் கரையான். பாம்புக்கு தடை கட்டினார் போல. பாம்புக்கு தலையை காட்டி மீனுக்கு வாலை காட்டுகிறது. பாம்புக்கு பகை கருடன், அதாவது கழுகு. பாம்புக்கு பல்லிலும் தேலுக்கு வாலிலும் விஷம். பாம்புக்கு பல்லிலே விஷம், துஷ்டனுக்கு உடம்பெல்லாம் விஷம். பாம்புக்கு பாம்பு விஷம் உண்டா? பாம்புக்கு பால் வார்த்தது போல். பாம்புக்கு பால் வார்த்தால் வளர்த்தவளையே கடிக்கும். பாம்புக்கு பால் வார்த்தாலும் அதன் விஷம் நீங்காது. வேம்புக்கு தேன் வார்த்தாலும் வேப்பிலை கசப்பு மாறாது. பாம்புக்கு மருந்து கேட்க தேலுக்கு மந்திரித்தது போல. பாம்புக்கு மூப்பு இல்லை, பாம்புக்கு ராஜா மூங்கில் தடி. பாம்புக்கு விஷம் பல்லிலே, பறத்தைக்கு விஷம் உடம்பெங்கும். பாம்பு கடிக்க தேலுக்கு பார்க்கிறதா? பாம்பு கடித்தாலும் பிழைக்கலாம், பாக்கு கடித்தால் பிழைக்க முடியாது. பாம்பு தன் பசியை நினைக்கும், தேரை தன் விதியை நினைக்கும். பாம்பு தின்கிற ஊரிலே போனால் நடுமுறி நமக்கு என்று இருக்க வேண்டும். பாம்பு பகையும் தோல் உறவுமா? பாம்பு பசிக்கில் தேரையை பிடிக்கும். பாம்பு பசியை நினைக்கிறது, தேரை விதியை நினைக்கிறது. பாம்பு படம் விரித்து ஆடியதென்று நாங்கோல் பூச்சியும் தலைதூக்கி ஆடியதாம். பாம்பும் கீரியும் போல பல காலம் வாழ்ந்தேன். பாம்பும் சாக வேண்டும், கோலும் முறியக்கூடாது. பாம்பு சாகாமல் பாம்பு அடித்த கோலும் முறியாமல் இருக்க வேண்டும். பாம்பும் தன் பசியை நினைந்து தேரையும் தன் விதையை நினைந்த கதை. பாம்பு நோவாமல் பாம்பு அடித்த கோலும் நோவாமல் இருக்க வேண்டும். பாம்பும் போச்சு, பாம்பு அடித்த கோலும் போச்சு. பாம்பை அடித்தால் பால் வார்த்து புதைக்க வேண்டும். பாம்பை தின்று பால் மூலையில் இருக்கையில் வீம்புக்காய் என்னை வெளியில் இழுக்கிறீரா? பாம்பை பழுதை என்று மிதிக்கும் பருவம். பாம்பை பிடித்து பல்லை பார்ப்பதா? பாம்பை மிதிக்கும் வயசு. பாம்பை மிதித்தன் போல. பாம்பை முட்டையிலே புலியை குட்டியிலே கொள்ள வேண்டும். பாம்பை வளர்த்தார் போல. பாம்போடு ஒரு கூரலில் பயின்றார் போல. பாம்போடு குடியிருப்பது போல. பாம்போடு பலகையில். பாமணி ஆற்றிலே பல்லை விளக்கு, முல்லை ஆற்றிலே முகம் கழுவு. பாம்புக்கு தகுந்தபடி காலை நீட்டு, பாயிர மாட்டுக்கு முன்னே வேதம் சொன்னார் போல. பாய் கிடக்க மலம் கிடக்க பாட்டி செத்தால் அள வந்தேன். பாய்ச்சலும் வேண்டும் காய்ச்சலும் வேண்டும். பாய்ச்சி அறுத்தால் பதக்கு நெல் கூட காணும். பாய்மரம் இல்லா கப்பலை போல. பாய்மரம் சேர்ந்த காகம் போல் ஆனேன். பாயாத கருங்காட்டில் பருத்தி விதைத்தால் பயன் தரும். பாயும் ஜலம் முழுதும் கட்டு, பழைய எரு எடுத்து கொட்டு. பாயை சுருட்டடி, பிள்ளையை இடுக்கடி, பரதேசம் போக. பார் ஆளலாம் என்று பால் குடிக்கிறாய், பார் ஆளும் பட்டம் கிடைக்குமா? பார்க்க கொடுத்த பணத்துக்கு வெள்ளிக்கிழமையா? பார்க்க 10,000 கண் வேண்டும்.
பார்க்கிற கண்ணிலும் கேட்கிற செவி இன்பம். பார்க்கிற கண்ணுக்கு கேட்கிற செவி பொல்லாதது. பார்க்கிற பார்வையின் தேய்க்கிற தேய்ப்பும் ஏன் நான் அறிவேன். பார்ப்பார் தேய். பார்க்கிறவர்களுக்கு பைத்தியக்காரி, மற்றவர்களை எல்லாம் வைத்தியக்காரி. கேன் மௌனமாயிரு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்ப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.